We can do it. Everything is here. அவங்க வந்து கிரியேட்டிவான திங்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்க போகிறோம். வாங்க அவங்க ஸ்டூடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அவங்க ஸ்டூடியோ. இதுதான் 3D பிரிண்டர். ஹாய் கிஷோர் மாமா, உங்கள் ஒர்க்கை பற்றி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து ஒரு ஆர்கிடெக்ட். ஸோ நம்ம வந்து இப்போ என்னுடைய 3D பிரிண்டிங் மிஷின் தான் நம்ம பார்த்துருக்கோம். பேசிக்காக வந்து நம்ம என்ன ஆப்ஜெக்ட் டிசைன் பண்ணுறோமோ அது வந்து பிரிண்ட் பண்ணலாம். இங்கே பக்கத்தில் வாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு மினி ஐஃபில் டவர். ஓகேயா? இது வந்து நம்ம லேப்டாப்பில் ஃபஸ்ட்டு மாடல் ரெடி பண்ணிவிட்டு மிஷினுக்கு ஃபீட் பண்ணோம்னா அது அப்படியே 3Dயாக பிரிண்ட் பண்ணோம். ஸோ இதுதான் இதோடைய ப்ராசஸ். இது ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்க மாடல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஐஃபில் டவர், ஒரு லிங்கம், நந்தி, ஒரு ஸ்பைடர் மேன் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு பிக்கி பேங்க், ஒரு லேம்ப் ஷேடு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இது எந்த மெட்டீரியலில் பிரிண்ட் ஆகுது? ஸோ பேசிக்கலி இது வந்து இந்த மாதிரி 3D பிரிண்டிங் ஃபிலமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நூல் மாதிரி இது வந்துகிட்டு இருக்கும். இதுதான் ஃபிலமெண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே ஃபீட் ஆகி அப்படியே வந்து நமக்கு மாடலாக வரும். இதில் வேரியஸ் கலர்ஸ் இருக்குது. நமக்கு ப்ளூ கலரு, டார்க்கு கோல்டன் கலரு, இந்த மாதிரி என்ன கலர்ஸ் வேணாலும் இதில் அவைலபிள் இருக்குது. இதை வச்சு நம்ம பண்ணலாம். இது எந்த சாஃப்ட்வேர் வச்சு நீங்கள் டிசைன் பண்ணுவீங்க? ஸோ இது வந்து ஸ்கெட்சப்பு இல்லை ரைனோ, இந்த மாதிரி 3D சாஃப்ட்வேர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து பிரிண்ட் ரைட்டுன்னு சொல்லி கொலிடோவோட 3D பிரிண்டிங் சாஃப்ட்வேர். ஸோ இதில் தான் நம்ம வந்து ஆப்ஜெக்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ஸ்கேல் பண்ணுறது, எப்படி மூவ் பண்ணுறது, 2.5 இல்லை ஆப்ஜெக்ட் எப்படி மூவ் பண்ணுறது, ரொட்டேட் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு ஸ்லைஸ் பண்ணி அதை சேவ் பண்ணி நம்ம வந்து பிரிண்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஸ்லைஸ்டு மாடல். ஸ்லைஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம இங்கே வந்துச்சு மெமரி கார்டில் ஏற்றி பிரிண்ட் பண்ணணும். ஸோ கிஷோர் மாமா, இந்த பிரிண்டரோட மாடல் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? இது வந்து கொலிடோவோட 3D பிரிண்டரு. இது வந்து சைஸ் வந்து ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் நம்ம பிரிண்ட் பண்ணுற வீட்டில் வச்சு நம்ம ஸ்மால் ஆஃபீஸ்க்கு பிரிண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். 140 mm × 140 mm × 100 mm சைஸு. இந்த பிரிண்டோட காஸ்ட் வந்து ஒரு 50,000 கிட்ட வரும். ஸோ நம்ம சென்னையில் தான் இது வாங்கினது. ஸோ உங்களோட ப்ரொஃபஷ்னலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணுறீங்க? இது கிட்ஸ் ஆப்ஜெக்ட் மாதிரிலாம் பண்ணலாமா? ஸோ நான் ஒரு ஆர்கிடெக்ட்னால நான் வந்து பில்டிங் மாடல்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணுறேன். பிரிண்ட் பண்ணி அதை நம்ம கிளைண்ட்ஸுக்கு காட்டுறது. இதே நம்ம கிட்ஸுக்கு பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பைடர் மேனோ, இல்லை வந்து ஒரு ஐஃபில் டவரோ, இன்டீரியர் டெக்கார் ஐட்டம்ஸு, இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன பிக்கி பேங்க்கு, இந்த மாதிரி என்ன ஆப்ஜெக்ட்ஸ் வேணால் நம்ம பிரிண்ட் பண்ணலாம். என்ன வேணால் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நான் இதனுடைய இமேஜஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் வீடியோவில் போடுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இதான் எங்கள் கிஷோர் மாமாவோட மினி பிரிண்டர் ஸ்டூடியோ. ஸோ வந்து எங்கள் கிஷோர் மாமாவோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸ் பண்ணதுலாம் இமேஜஸ்லாம் இருக்கும். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்மளோட மாடலும் முடிஞ்சிருச்சு. அப்படியே இதான் நம்மளோட மாடல். பாய் ஃப்ரெண்ட்ஸ், we can do it.